ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு இஷானிஸ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பிரெட் அல்வா. ரொம்ப சிம்பிளான சூப்பரான ஒரு ஸ்வீட் ஐட்டம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து 4 பிரெட் ஸ்லைஸ் எடுத்திருக்கேன். ஓரெல்லாம் கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போது கடாய் எடுத்துக்கிறேன். இந்த கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் நான் இதில் 3 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். நெய் நல்லா உருகுனதும் இதில் நான் பாதாம், பிஸ்தா, முந்திரிலாம் போட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். பாதாம், பிஸ்தா இல்லைன்னா பரவாயில்ல, முந்திரி மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் வறுத்து எடுத்து வச்சுக்கிறேன். அதே நெய்யில் நம்ம எடுத்து வச்சுருக்க ப்ரெட்டை வந்து மிதமான சூட்டில் போட்டு வறுக்கலாம். கொஞ்சம் கருகுனாலும் அல்வாவோட கலர் வந்து மாறிடும். இந்த மாதிரி பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போது நான் இதில் 2 கிளாஸ் பால் எடுத்துக்கிறேன். பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மசிச்சு விடுங்க. ஏன்னா ப்ரெட்டு வந்து பாலை நல்லா அப்சர்வ் பண்ணிக்கும். கட்டி கட்டியாக நின்றக்கூடாது. அதனால் மசிச்சு விட்டுட்டே இருக்கணும். மிதமான சூட்டில் வச்சு செய்யணும் இது எல்லாமே. இப்போது இதில் நான் 1/2 கிளாஸ் சர்க்கரை எடுத்துக்கிறேன். 1/2 கிளாஸ் சர்க்கரை வந்து கரெக்டான ஒரு இனிப்பு. இதுக்கு மேலே தேவைன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். இதை கிளறி விட்டுட்டே இருக்கணும். கட்டி ஆகிடக்கூடாது. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு அல்வா வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. நெய் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி பாருங்கள், நல்லாவே வந்துருச்சு. வெறும் 3 பொருளை வச்சு சூப்பராக அல்வா செஞ்சிடலாம். அல்வாவில் வந்து நம்ம கிளறி விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அல்வா சூப்பராக வரும். அது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பாதாம், பிஸ்தாவை போட்டு இதை கிளறிக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக பிரெட் அல்வா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.